நீங்கள் அமேசானில் செக் பண்ணிக்கலாம், ஃப்ளிப்கார்ட்டில் செக் பண்ணிக்கலாம், எங்கே வேணாலும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ நாங்கள் கொடுக்குற ஒரு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு வாரண்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்டருக்கு வந்து 5 இயர்ஸ் வாரண்ட்டி வரும். 2 பிளேடுமே இந்த ஒரு ஜாருக்கே கொடுத்துட்றாங்க. ஸோ இந்தியாவில் எந்த மூலையில் இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. 700 ரூபா வர்த்துள்ள இந்த ப்ரெஸ்டீஜோட ஆனியன் சாப்பர், வெஜிடபிள் கட்டர். ஸோ இது உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வரும். அதாவது ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் டு PLS சூப்பர் பஜார். இன்றைக்கி நம்ம PLS சூப்பர் பஜாரில் பார்த்தீங்கன்னா இயர் அண்ட் சேல் பார்க்க போகிறோம். அதுவும் ப்ரெஸ்டீஜ் பிராண்டோட ஒரு சூப்ரா மிக்ஸி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நார்மலாக மிக்ஸி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 ஜார் 4 ஜார். ஸோ 3 ஜார் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சட்னி ஜார் வரும், ஒரு மீடியம் ஜார் இருக்கும், இன்னொன்று வந்து வெட் ஜார், ஒரு ட்ரை, ஒரு சட்னி ஜார், ஒரு ட்ரை ஜார், ஒரு வெட் ஜார் இருக்கும். சப்போஸ் 4 ஜாராக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஜூஸர் ஜார் கொடுப்பாங்க. ஸோ இதுதான் நார்மலாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த மிக்ஸி பார்த்தீங்கன்னா சூப்ரான்னு சொல்கிற மாடல். ஸோ இந்த மாடல் பார்த்தீங்க என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நார்மலாக நம்ம எல்லாரோட யூசேஜ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சட்னி ஜார் தான் ஜாஸ்தி யூசேஜ் ஆகும். ஸோ சட்னி ஜார் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த மீடியம் ஜார் நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த 3வது ஜார் மேக்ஸிமம் யூசேஜ் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மாடலில் சூப்ரான்ற மாடலில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே 3 ஜார் வந்துட்டு இதோட வாட்ஸ் பார்த்தீங்கன்னா 750 வாட்ஸ், 750 வாட்ஸ் மிக்ஸி. ஸோ ஹெவி டியூட்டி மிக்ஸி, ஹை டியூட்டி மிக்ஸி. ஸோ இதோட இதுவும் பார்த்தீங்கன்னா கலர் லுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ பேருக்கு தகுந்த மாதிரி சூப்பராகவே இருக்குது. சூப்ரான்ற மாடல் பார்த்தீங்கன்னா பேருக்கு தகுந்த மாதிரி சூப்பராகவே இருக்குது. ஸோ 750 வாட்ஸ் மிக்ஸி, இதுலேயும் 3 ஜார் தான். ஆனால் அந்த 3வது ஜார் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெட் ஜாருக்கு பதிலாக ஜூஸர் ஜாராக கொடுக்குறாங்க. எஸ்பெஷலி இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ நிறைய ஆஃப்டர் கொரோனாவுக்கு அப்புறமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ஜூஸ் வந்து நிறையா கன்சியூம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இன்டேக் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா வந்து ஜூஸரோட ஒரு 3 ஜாரில் ஒரு ஜூஸரோட இருந்தால் நல்லாயிருக்கும் நிறையா கஸ்டமர்ஸ் கேட்குறதுனால ஸோ அவங்களுக்காகவே இந்த ஆஃபர் போட்டிருக்கோம். ஸோ 3வது ஜார் பார்த்தீங்கன்னா ஒரு ஜார் ஜூஸர் தான், ஒன்று பார்த்தீங்கன்னா சட்னி ஜார். ஸோ இதில் சட்னி ஜார் பார்த்தீங்கன்னா இந்த சட்னி ஜார்லேயே கைப்பிடி, நார்மலாக பார்த்தீங்கன்னா உள்ள மிக்சியில் வந்து சட்னி ஜாரில் கைப்பிடி இருக்காது, ஆனால் இதில் வந்து கைப்பிடியோடையே கொடுக்குறாங்க. ஸோ கைப்பிடி இருக்கும். ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஜார் வந்துட்டு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா மீடியம் ஜார். ஸோ இந்த மீடியம் ஜாரில் நம்மளுக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம வெட்டு ட்ரை வருது இல்லைங்களா, அந்த 2 பிளேடுமே இந்த ஒரு ஜாருக்கே கொடுத்துட்றாங்க. ஸோ நீங்கள் மீடியம் பிளேட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரைக்கான ஒரு பிளேடும் வந்துடும். நீங்கள் சப்போஸ் வெட்டு ஏதாவது போட்டு அரைக்கணும் அப்படின்னா இந்த பிளேடை ரிமூவ் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு பிளேடு கொடுக்குறாங்க. அதாவது ஒரு ஜாரு 2 வேலை, ஒரு ஜாரு 2 ஜாருக்கான வேலையை செய்யும். பிளேடு மட்டும் நீங்கள் மாற்றிட்டு நீங்கள் அதை போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜூஸர் ஜார் கொடுத்துட்றாங்க. ஸோ 3வது ஜார் ஜூஸர் ஜார். ஸோ நம்ம 4 ஜார் மிக்ஸி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ப்ரைஸும் நம்மளுக்கு கம்மியாகிடும், பர்பஸும் நம்மளுக்கு சால்வ் ஆகும். ஸோ இதில் நம்ம எல்லா ஜூஸஸும் நம்ம போட்டு இது பண்ணி குடிச்சிக்க முடியும். ஸோ ஃபில்ட்ரு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபில்டர் இருக்கும். ஸோ நம்ம ஃபில்டர் போட்டு நம்ம சக்கை உள்ள ஜூஸஸ் எல்லாம் குடிக்கிறோம் அப்படின்னா ஃபில்டர் போட்டு குடிக்கலாம். இல்லை முலாம்பழம் இது மாதிரிலாம் குடிக்கிறோம் அப்படின்னா டேரெக்டாகவே இந்த ஃபில்டர் எடுத்துகிட்டு அப்படியே போட்டு நம்ம இது பண்ணிக்க முடியும். ஸோ இதுலேயே மெஷர்மெண்ட் இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். ஜார் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டு அண்ட் பாலிகார்பனேட் சொல்லுவோம். ஸோ இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா பாலிகார்பனேட்டு, டிரான்ஸ்பரண்ட் ஜார். ஸோ உள்ளே என்ன இருக்குது அப்படின்றத நம்ம ஈஸியாக பார்த்துக்க முடியும். எவ்வளோ குவான்டிட்டி இருக்குது அப்படின்ற மெஷர்மெண்ட்டும் இந்த ஜார்லேயே அப்படியே கொடுத்துருப்பாங்க. ஸோ கிட்ட பார்த்தீங்கன்னா 1.5 லிட்டர் வரைக்கும் நம்ம இதில் ஜூஸ் போட்டுக்க முடியும். அந்த ப்ரெஸ்டீஜோட சூப்ரா மிக்ஸிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 வருஷம் வாரண்ட்டி வருங்க. அதாவது மோட்டருக்கு வந்து 5 வருஷம் வாரண்ட்டி. மற்ற ஆக்சரிஸ் ஜாருக்கு, பிளேடு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 இயர்ஸ் வாரண்ட்டி. அதுவும் பார்த்தீங்கன்னா ஆன்சைட் வாரண்ட்டி. நம்ம ப்ரெஸ்டீஜோட ஸ்பெஷலே என்ன அப்படின்னா உங்கள் வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் இந்தியாவில் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் டோல் ஃப்ரீயில் கால் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்து சர்வீஸ் செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ முதலே நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இயர் அண்ட் சேல் ஸ்பெஷல் ஆஃபரில் தான் நம்ம போடுறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் 24 பீஸ் தான் நம்மள்கிட்ட இருக்குது வந்துட்டு. ஸோ இதுக்காக ஒரு இயர் அண்ட் சேலாக ஒரு ஸ்பெஷலான ஒரு ஆஃபரில் போடுறோம். இதில் நீங்கள் அமேசானில் பார்க்கலாம், ஃப்ளிப்கார்ட்டில் பார்க்கலாம், எதில் வேணாலும் நம்ம ப்ரைஸை கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான ஆஃபர். இதோட ஆக்சுவல் காஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 6195 ரூபா, 6195 வருதுங்க. ஆனால் நம்ம PLS சூப்பர் பஜாரில் ஒரு இயர் அண்ட் சேலாக பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 3850 ரூபா, வெறும் 3850 ரூபாய்க்கு சூப்பரா 750 வாட்ஸ் மிக்ஸி 3 ஜாரோட கொடுக்குறோம். அது மட்டும் கிடையாதுங்க, இயர் அண்ட் ஸ்பெஷல் ஆஃபராக பார்த்தீங்க அப்படின்னா 700 ருபீஸ் வர்த்துள்ள ப்ரெஸ்டீஜோட ஆனியன் வெஜிடபிள் சாப்பர்,
ஸோ 700 rupees ஒர்த்தில் இந்த சாப்பர் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். அதாவது 3850 ரூபாய்க்கு கொடுத்து வாங்கும்போது இந்த 700 ரூபா மதிப்புள்ள இந்த சாப்பரும் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வரும். ஸோ இதோட முதலே சொன்ன மாதிரி ஸ்டாக்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. அதனால் உங்கள் ஆர்டரை சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கிங்க. நீங்கள் இதை ஆன்லைன் மூலியமாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் வந்து ஃபோன் மூலியமாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆன்லைன் மூலிமா நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருப்போம். ஸோ அந்த லிங்க்கில் போய்ட்டு சூப்பரா மிக்ஸின்னு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம ஸ்க்ரீன்லேயே ஒரு நம்பர் கொடுக்குறோம், ஃபோன் நம்பர் வந்துட்டு. ஸோ அந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் அதுலேயே நீங்கள் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கூகுள் ஃபார்ம்ஸை நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே ஒரு கூகுள் ஃபார்ம் கொடுத்துருக்கோம், அதில் ஆஃப்லைன் ஆர்டர்ஸ்னு இருக்கும், அதுலேயும் நீங்கள் போய் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம பிஎல்எஸோட ஸ்பெஷலே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ ஷிப்பிங். தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறோம். இந்தியா ஃபுல்லாக ஷிப்பிங் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங். அது மட்டும் கிடையாது, நம்ம தமிழ்நாட்டுக்கு கேஷ் ஆன் டெலிவரி ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. அதாவது பொருளை நீங்கள் வாங்கிட்டு கூட நீங்கள் பணம் கொடுக்கலாம். ஸோ அந்த ஃபெசிலிட்டிஸும் நம்ம தமிழ்நாட்டுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் போட்டிருக்க எல்லா ஆஃபர்ஸுமே இந்த ஆஃபர் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். ஸோ இந்த ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு ஆஃபர்ஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ இதே மாதிரி இன்னொரு ஆஃபரோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். until then டாட்டா பை பை.